ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு சக்கரை பொங்கலுக்கு வச்சுட்டேன் குக்கரில். அரிசியும் பருப்பையும் எப்போதும் போல் 250 கிராம் அரிசி, 50 கிராம் பாசிப்பருப்பு, ஒரு 500 கிராம் கிட்ட வெல்லம் எடுத்திருந்தேன். 1க்கு 4 தண்ணி 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இடையில வெல்லத்தையும் கொஞ்சம் தண்ணி விட்டு கரைச்சி விட்டுட்டேன். அதுக்கிடையில் நெய்யில் முந்திரி பருப்பு, திராட்சை எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துட்டேன். ஏலக்காவையும் சுகரையும் போட்டு நல்லா இடித்து வச்சுருந்தேன். இதுக்கிடையில் துவரம்பருப்பையும் வேக வச்சுட்டேன். வெண்பொங்கலுக்கும் வேக வச்சுட்டேன். அதே ரேஷியோவில் தான் வெண்பொங்கல் எடுத்திருந்தேன். அதுக்கு வேண்டியது எல்லாமே எடுத்துட்டேன். பச்சை மிளகாய், இஞ்சி, மிளகு, ஜீரகம். சக்கரை பொங்கல் வெந்து வந்துருச்சு. அதை ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு அதில் வெள்ளை கரைசல் அந்த நெய்யில் வதக்கி வச்சுருந்தது எல்லாத்தையுமே அது கூடவே போட்டு அடுப்பில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு, நான் எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் சுகர் போட்டிருந்தேன். அப்போ தான் அந்த வெல்லத்தோட இது என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் அப்படின்ட்டு கொஞ்சம் நெய் விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டோம்னா சக்கரை பொங்கல் ரெடி ஆயிரும். இடையில வெண்பொங்கலுக்கு தேவையானதையும் நெய்யிலே வதக்கிட்டேன். எல்லாத்தையும் வறுத்துட்டு எடுத்து வச்சிட்டேன். இது கொஞ்சமாக பச்சை கற்பூரம் போட்டிருந்தேன் இறக்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி. லாஸ்ட்டில் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நெய்யை விட்டு மூடி வச்சுட்டு நம்ம எப்போ சாப்பிட்றோமோ அப்போ நெய் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கிடையில் சாதமும் வச்சுருந்தேன். இன்னொரு பக்கம் வெண்பொங்கலுக்கு தேவையான நான் காஞ்ச திராட்சை போடுவேன். அதனால் காஞ்ச திராட்சையும் கேஷும் போட்டு நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டேன். சக்கரை பொங்கலும் ரெடி ஆயிடுச்சு. இது வெண்பொங்கலுக்கு. இதையும் ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு இதுக்கும் எல்லாத்தையும் போட்டு எக்ஸ்ட்ரா நான் காய்ச்சின பால் ஊற்றிருந்தேன். பால் கம்மியாக இருந்ததுனால நான் சக்கரை பொங்கலுக்கு ஊற்றலை. இல்லாட்டினா கொஞ்சமாக சக்கரை பொங்கலுக்கும் ஊற்றுவேன். இது எல்லாத்தையும் ஊற்றிட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுவும் ரெடியானோன்னே எக்ஸ்ட்ரா நெய் விட்டு மூடி வச்சுட்டு எப்போ நம்ம யூஸ் பண்ணுறோமோ அப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டு சாப்பிட்டுக்கலாம். இதுக்கடையில் தயிர் சாதமும் தாளித்து விட்டுருந்தேன். லெமன் ரைஸ்க்கு லெமனையும் மஞ்சத்தூள், கொஞ்சமாக ஹிங்கு போட்டு பெருங்காயம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு அதில் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஜீரகம், வெந்தயம், மிளகு, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு இன்றைக்கி கத்திரிக்காய் மட்டும்தான் போட்டு அந்த கூட்டு குழம்பு வச்சுருந்தேன். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். எல்லாத்தையும் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு துவரம்பருப்பு வேக வச்ச தண்ணியை ஊற்றிட்டு குழம்பு பொடியும் போட்டு அது கொதி வந்தோன்னே ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இடையில பருப்பு தண்ணியிலையே புளியும் ஊற போட்டு வச்சுருந்தேன். சாதமும் ரெடி ஆயிடுச்சு. ஆற வச்சுருந்தேன். கூட்டுக்காக தேங்காவும் ஜீரகமும் கொஞ்சமாக பச்சரிசி மாவும் போட்டு தண்ணி விட்டு கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு அது பொரிஞ்சோன்னே ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருந்தா லெமன் ஜூஸை அதில் ஊற்றிட்டு உப்பு போட்டுட்டு அது கூடவே ஆற வச்சுருந்த சாதத்தை எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா இன்றைக்கி இவ்வளோ சிம்பிளான லெமன் ரைஸ் தான் நான் பண்ணியிருந்தேன். இதுக்கடையில் ஒரு எண்ணெய் சட்டியில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், காஞ்ச மிளகாய் எல்லாமே போட்டுட்டேன். அதெல்லாம் பொரிஞ்சு வந்தோன்னே தேங்காவையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அது கூடவே ஆற வச்சுருந்த சாதத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி தேங்காய் சாதத்தையும் ரெடி பண்ணிட்டேன். இதுவும் வேறு எந்த திங்ஸும் போடலை, இஞ்சி போடலை, எதுவுமே போடாமல் தேங்காய் சாதம் ரெடி பண்ணியிருந்தேன். இடையில எல்லாருக்கும் தெரிஞ்ச தயிர் சாதத்தையும் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சிம்பிளான தயிர் சாதம் தான் ரெடி பண்ணியிருந்தேன். குழம்பும் ரெடியாகி வந்துருச்சு. அதில் பருப்பு, தேங்காய் பேஸ்ட்டு, புளி தண்ணி எல்லாத்தையும் விட்டு நம்மளுக்கு எவ்வளோ கன்சிஸ்டன்சி வேணுமோ அதோட பச்சை வாசனை போனோன்னு எல்லாத்தையும் ரெடி பண்ணி அதுவும் ரெடி பண்ணிட்டேன். அன்னைக்கு எங்கள் வீட்டு லஞ்ச் பிளேட்